10 நிமிஷத்துக்குள்ள இருக்கிற ஒரு வீடியோ தான். உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலையில் இருக்கீங்க, இல்லை வெளி சத்தமான இடத்துல இருக்கீங்கன்னா இப்போதைக்கு இந்த வீடியோ பார்க்காதீங்க. கொஞ்சம் அமைதியான இடத்துல ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்காந்து இந்த வீடியோவை நீங்கள் கேட்டு பாருங்கள். இதில் வந்து நான் ஒரு வாய்ஸ் ஓவர் மாதிரி தான் பேச போகிறேன். முன்னால் சும்மா ஏதாவது கிளிப்பு தான் போட போகிறேன். வீடியோ எவ்வளோ நிமிஷம் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. மேக்ஸிமம் 10 நிமிஷத்துக்குள்ளே முடிக்க பார்க்குறேன். அதாவது கொஞ்சம் அமைதியான என்விரான்மெண்ட்ல உட்காந்து கேட்டால் உங்களுக்கு இந்த வீடியோ புரியும். அதே மாதிரி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணிவிட்டு ஏன் பிடிக்கலைங்கிற காரணத்தை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்ல மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒன்று கிளியராக சொல்லிடுறேன் ப்ரோ. இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து லடாக் போனது கிடையாது. லடாக் போகிற ஐடியாவில் இப்போக்குள்ளே இல்லவும் இல்லை. நான் லடாக் எப்போ போவேன்னா எனக்கு ஒரு 1,00,000 கிலோமீட்டர் எனக்கு வந்து ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். 1,00,000 கிலோமீட்டர் நான் பைக்கில் ஓட்டினா மட்டும்தான் லடாக் போகிற மாதிரி ஒரு பிளானில் இருக்கேன். என்னோட பிளான் இது. அதாவது என்னோட லோக்கல் ரோடில் இன்சைட் தமிழ்நாடு, கேரளா இந்த மாதிரி லோக்கல்லையே 1,00,000 கிலோமீட்டர் நான் பைக்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டுமே நான் லடாக் போகணும் அப்படிங்கிற ஒரு உறுதியான முடிவில் இருக்கேன். இது ஏன் எதுக்குங்கிறத உங்கள்கிட்ட நான் கிளியராக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லடாக் அப்படிங்கிறது வந்து இட்ஸ் அ குட் பிளேஸ். அதாவது ரொம்ப அருமையான, இந்தியாவிலேயே பனி பெய்யுது, நம்ம எல்லாருமே போக வேண்டிய இடம், எல்லாருமே கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்த்துருக்க வேண்டிய ஒரு இடம் தான் லடாக். அதே மாதிரி இந்தியாவிலேயே மிக உயரமான சாலை, அதாவது போக்குவரத்து சாலை இருக்கிற ஒரு இடமும் லே லடாக் தான். அப்போ இவ்வளோ ஃபியூச்சர்ஸ் இருக்கிற லடாக்குக்கு பைக்கேஸ் போய் ஒரு வாட்டையாவது பார்த்துடணும் நினைக்கிறதுக்குள்ள தப்பே இல்லை. பட் எங்கே பிரச்சனை வருதுன்னா, நிறைய பேர், ஈவன் என் ஃப்ரெண்ட்ஸ் உள்பட எல்லாருமே என்கிட்ட சொன்னது தாங்க. நான் இப்போ யார் ஒன்றும் சொல்கிறேன், என்கிட்ட சொன்னதே நான் சொல்கிறேன். மச்சான், நான் பைக் எடுத்த உடனே மொதல் ட்ரிப்பை லடாக் போகணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. மொதல் ட்ரிப்பே நான் லடாக் போயிட்டு வந்துடணும்டா, இல்லை லைசன்ஸ் எடுத்த மொதல் ட்ரிப்பே நான் லடாக் போயிட்டு வந்துடணும்டா, லடாக் மச்சான் அப்படியே ரைடர் மச்சான் நான் அப்படிம்பாங்க. அப்போ எனக்கு ஒன்று தோணும், ஏன் நம்ம ஊர்லலாம் சுற்றி பார்க்க இடமே இல்லையா? நம்ம ஊரில் எவ்வளவோ இடம் இருக்கு. ஈவன் பக்கத்து ஸ்டேட்டு கேரளா ரொம்ப அருமையான ஸ்டேட்டுங்க. கேரளாலாம் நீங்கள் வந்து ஒரு வாட்டையாவது கேரளாவில் ஒரு ஃபுல் கேரளா டூர் பைக்கில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்ஸு, அந்த கர்வ்ஸு, அதாவது நம்ம ஊரில் முளத்துக்கு ஒரு ஸ்பீடு பிரேக்கர் போட்டிருப்பாங்க. கேரளாவில் அவ்வளோ அழகான கர்வ்ஸ் இருக்குது, ரோடோட பெண்டு இருக்குது. ஆனால் வித்தவுட் ஸ்பீடு பிரேக்கரில் நீங்கள் ஹேர் பின் பெண்ட் என்ஜாய் பண்ணணும்னா யூ கேன் கோ டு கேரளா. கேரளாவில் வந்து ஸ்பீடு பிரேக்ஸஸ் மேக்ஸிமம் கம்மியாக்கிற அளவுக்கு கம்மி பண்ணியிருக்காங்க. மெயின் ரோட்டில், அதாவது ஊருக்குள்ளே ஊடி நம்ம உள் ரோட்டில் மேக்ஸிமம் ஸ்பீடு பிரேக்ஸ் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் மெயின் ரோட்டில் ஸ்பீடு பிரேக்ஸ் கம்மி. கேரளா மாதிரி ஒரு பியூட்டிஃபுல், ரொம்ப நல்லா இருக்கும் கேரளா போயிட்டு வந்தோம்னா. ஏன்னா நம்ம பக்கத்துலேயே இருக்குது, அதனால நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட பக்கத்தில் இருக்கிற முக்கியமான இடங்களை சுற்றி பாருங்கள். இப்போ நான் இங்கே மதுரையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மதுரையிலேருந்து எனக்கு பக்கத்தில் கொடைக்கானல். நான் கொடைக்கானலுக்கு பைக்கில் போகலாம், அருமையான இடம் கொடைக்கானல். அதுக்கப்புறம் ஊட்டி இருக்குது, நான் ஊட்டிக்கு போயிட்டு வரலாம். அப்புறம் இங்கிட்டு மேகமலை, பாலருவி, குற்றாலம், ராமேஸ்வரம், தனுஷ்கோடியில் ஒரு வாட்டையாவது நீங்கள் தனுஷ்கோடிக்கு பைக் ஓட்டிட்டு போகணும். கடலுக்கு நடுவில் கூடி பைக் ஓட்டுற ஒரு அனுபவம் வேற லெவலில் இருக்கும் தனுஷ்கோடியில். எத்தனை பேர் போயிருக்கீங்க? எத்தனை பேர் போகணுன்னு ஆசைப்படுறீங்க? நம்ம இங்கிருந்து நார்த் இந்தியாவுக்கு போகிறோம், ஆனால் நார்த் இந்தியன்ஸ் மேக்ஸிமம் வரணும்னு நினைக்கிற ஒரே இடம் தனுஷ்கோடி. ஏன்னா அங்கே சீயோட வியூவும், அந்த ஏரியல் பாயிண்ட், அந்த சீல, அந்த பைக்குக்கு கடல், 2 சைடு கடல், நடுவில் ஒரே ஒரு ரோடு தான். நான் போயிருக்கேன் பைக்கில். அந்த ரோட்டில் ஓடி நீங்கள் பைக் ஓட்டு போனேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி அந்த 2 சைடில் அடிக்கிற காற்றுக்கு நீங்கள் அப்படியே நல்லா அப்படி மிதந்து போகிற மாதிரி ஒரு ஃபீலில் இருக்குங்க. அந்தளவுக்கு ஒரு இடம் தனுஷ்கோடி. இந்த மாதிரி இது வந்து நான் இப்போ ஒரு சும்மா சொல்லியிருக்கேன். இது மாதிரி ஆயிரக்கணக்கான இடம் நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்குது. நம்ம வாழ்க்கையில் பார்க்க வேண்டிய நிறைய இடங்கள் தமிழ்நாட்டிலேயே இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டை முடிச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் உங்களோட டார்கெட் நம்ம பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் அவ்வளோ ஒரு சின்ன ஸ்டேட்டுங்க அது. அந்த சின்ன ஸ்டேட்டில் அவ்வளோ அழகான இடங்கள், அவ்வளோ ஃப்ரெண்ட்லியான பீப்புள்ஸ் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அங்கே வந்து நீங்கள் வந்து பெரிய 50,000 ரூபா 60,000 ரூபா தான் கேரளா போக முடியும். ஒரு 10,000 ரூபா இருந்தால் கூட கேரளாவுக்கு ஒரு 2 நாள் ட்ரிப்பு போயிட்டு அழகாக வீட்டில் வந்துடலாங்க. அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருக்கும் கேரளாவில். இந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற அழகை முதல்ல நம்ம ரசிப்போம். அதுக்கப்புறம் அப்படியே பைய லடாக் போவோம். அதே மாதிரி இன்னொரு நம்ம பசங்க கிட்ட இருக்கிற மோசமான தாட் என்னன்னா, லடாக் போனால் தான் ரைடர் ஆக முடியும் அப்படிங்கிறது. கண்டிப்பாக கிடையாது. லடாக் அப்படிங்கிற ஒன்று வந்து there is a place, அதுவும் ஒரு இடம் தான், அதுவும் ஒரு சுற்றுலா படம் தான்.
ஆனால் எல்லாரும் அங்கே போகிறதுங்கிறது வந்து இது எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஆல் இந்தியா ட்ரிப்னு சொல்லுவாங்க. இந்தியா முழுக்கவே பைக்கில் சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு பேர் ஆல் இந்தியா பைக் ட்ரிப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி போகும்போது தெர் இஸ் எண்டு, இந்தியாவோட கடைசி எண்டு. அதுக்கப்புறம் அங்கிட்டு வந்து பாகிஸ்தான் ஸ்டார்ட் ஆகுது, இல்லை சைனா ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக எனக்கு தெரியல. அப்போ அந்த இடத்தோட எண்டு. அதே மாதிரி நம்ம தனுஷ்கோடி வந்து இந்த சைடோட எண்டு, சவுத்தோட எண்டு, நார்த்தோட எண்டு, 2 எண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த எண்டை போய் டச் பண்ணிட்டு திருப்பி வருவாங்க. ஏன்னா அதுக்கு அங்கிட்டு ரோடு கிடையாது. அப்போ அந்த எண்டில் டச் பண்ணிட்டு திரும்பி மலை இறங்கி திருப்பி வருவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, இந்தியாவோட இந்த முனையிலிருந்து அந்த முனை வரைக்கும் நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம், அப்போ நாங்கள் ஆல் இந்தியா ட்ரிப் போயிட்டு வந்திருக்கோம். இதுக்கு நடுவில் எந்தெந்த முக்கியமான பிளேசஸ் இருக்கோ, ஈவன் கோவா, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், கோவா இருக்குது, அந்த மாதிரி மத்திய பிரதேஷ், மும்பையில் நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது, டெல்லியில் டூரிஸ்ட் பிளேஸ், தாஜ்மஹால் பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லா பிளேஸையும் விசிட் பண்ணிட்டு திரும்பி வர்றதுக்கு பேர் தாங்க ஆல் இந்தியா ட்ரிப். அதில் ஒரு பிளேஸ் தான் லடாக். அப்போ நம்ம பசங்க என்ன நினைக்காங்கன்னா, நேராக வண்டி எடுத்து நான் லடாக் போயிட்டு திரும்பி வரணும், அதாவது பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிட்டு வர்ற மாதிரி நினைக்காங்க. லடாக் அப்படிங்கிறது வந்து இருக்கிறதுலேயே ரொம்ப மோசமான ரோட்ஸ் இருக்கிற ஒரு ரோடு. லடாக்குக்கு போகிறது வந்து அவ்வளோ சங்கட்டமாக இருக்கும். ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்கில்ஃபுல் டிரைவரால் மட்டுமே பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக திரும்பி வர்ற ஒரு இது. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல நீங்கள் வந்து உங்கள் வண்டியோட கனெக்ட் ஆகணும். வண்டியோட கனெக்ட் ஆகிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 10,000 கிலோமீட்டர் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டுமே உங்கள் வண்டிக்கு உங்களுக்கான கனெக்ஷன் வந்து நல்லாயிருக்கும். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, முதல்ல உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வளர்த்துக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு, பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட்டுக்கு, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், அந்த மாதிரி ஒரு பிளேஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. இந்தியாவில் பார்க்குறதுக்கு எவ்வளவோ இருக்குது லடாக்கை தவிர. நீங்கள் எல்லாத்தையும் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஆனதுக்கப்புறம், அதாவது ஒரு நாளைக்கு 500 கிலோமீட்டர் இல்லை 400 கிலோமீட்டர் வண்டியில் உட்காந்து ஓட்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காருங்களேன், ஒரு நாள் 2 நாளாக சமாளிச்சிடலாங்க. லடாக்கு போகிறதுக்கு இடத்துல எனக்கு எத்தனை நாளும் தெரியல, நான் ஒரு கால்குலேஷனில் சொல்கிறேன், ஒரு 10-25 நாள் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். 25 நாளும் இந்த 12 மணி நேரம் 13 மணி நேரம் வண்டியில் சும்மா குருன்னு உட்காந்துருப்பீங்க நீங்கள். அப்போ உங்களோட அந்த உட்கார இடம் இருக்குல்ல, அது பட்ஸ், அந்த இடம் அப்படியே காய்ச்சி போயிருக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் வந்து லடாக்கு போயிட்டு திரும்பி வரும்போது நீங்கள் வந்து ஒரு ஓகே நம்ம வந்து ஒரு இதை பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும், நிம்மதி இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போகும்போதே ரொம்ப கஷ்டப்பட்டுருவீங்க, ஏன்டா வந்தோம், இப்படி உடம்பெல்லாம் வலிக்குது. ஏன்னா நீங்கள் போய் படுத்த மாதிரி இருக்கும். டப்புன்னு எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா காலையில் 4 மணி 5 மணிக்கு எழுந்திரிச்சு கிளம்பணும். அப்படின்னா தான் நீங்கள் வந்து அந்த டெஸ்டினேஷனை, அடுத்த டெஸ்டினேஷனை போய் சேர முடியல, நடுவழியில் மாட்டிக்கிறவங்க. நைட்டு டிரைவிங் பண்ணுறது சேஃபே கிடையாது. திருட்டு பயம், ஆக்சிடென்ட், இந்த மாதிரி நிறைய நடக்கும். நைட்டு வந்து மேக்ஸிமம் டிரைவ் பண்ண மாட்டாங்க, பகல் வெளிச்சத்தோட மட்டும்தான் டிரைவ் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வெறுத்துருவீங்க, அந்த ட்ரிப்பையே வெறுத்துருவீங்க. இப்போ லடாக் போயிட்டு வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1 லட்ச ரூபாயும் போய் உங்களோட அந்த ஒரு பைக் கூட இருக்கிற ஒரு கனெக்ஷனே உங்களுக்கு போயிடும். மேக்ஸிமம் வெறுத்து போயிடுவீங்க. சும்மா ஒரு 10 செகண்ட் வீடியோ போடுறதுக்குன்னா, அந்த வந்துட்டேன் லடாக் வந்துட்டேன், நான் வந்து பெரிய ஆள் ஆகிட்டேன், நான் வந்து பெரிய ரைடர் ஆகிட்டேன் அப்படின்னு போட்டுருவீங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்களோட மனசில் வந்து அந்த உண்மையான சந்தோஷம் சத்தியமாக கிடைக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட பாடியை, உங்களோட பைக்கை, அதாவது மெருகேற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களோட பாடியை வந்து முதல்ல நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு நான் 12 மணி நேரம் வண்டியில் உட்காந்து ஓட்டுவேன், ஒரு நாள் இல்லை, அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 50-60 நாள், ஒரு 2 மாதம் வச்சுக்கோங்க. நல்ல ஆல் இந்தியா ட்ரிப் போயிட்டு வரலாம், கண்டிப்பாக 2 மாதமாவது ஆகும், குறைஞ்சது ஒரு 50 நாளாவது ஆகும். அப்போ அந்த 50 நாளும் பைக்கில் உட்காந்து ஓட்டுறதுக்கான ஸ்டாமினா உங்ககிட்ட இருக்கான்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ உட்காந்து ஓட்ட சொன்னால் யாரும் உட்காந்து ஓட்டிடுவாங்க, ஆனால் அது பெயின் இல்லாமல் இருக்கணும். பெயின் இல்லாமல் இருக்குன்னா நீங்கள் ஆல்ரெடி அது எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆகி ஆல்ரெடி பெயின்லாம் வந்து போய் மரத்தமிழுக்கு மரத்து போச்சுடா அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டுமே லடாக் போயிட்டு வரும்போது நீங்கள் வந்து ஃபுல்லாக திருப்தியாக இருப்பீங்க. அப்போ வந்து முதல்ல நீ யாரா பெரிய பருப்பு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க, நீங்கள் எதிர்பார்த்தது தான். அது கிடையாது. நான் வந்து என்னோட ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, ப்ரோ நான் லடாக் போகணும், இந்த பைக் செட் ஆகுமா, ப்ரோ நான் லடாக் போகணும், பைக் செட் ஆகுமா அப்படிங்கும்போது நானும் யோசிக்கிறேன், ஏன் லடாக்கை மட்டும் ஏன் இவ்வளோ விரும்புகிறாங்க, ஏன் லடாக்கில் அப்படின்னு தான் இருக்குது. ஓகே சார், நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான், எல்லா பைக்கர்ஸும் போகிறாங்க, எல்லாருக்கும் லடாக் பிடிக்கும், ஈவன் ஏன் எனக்கே லடாக் போகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் நான் எனக்குன்னு ஒரு இது வச்சுருக்கேன். நான் லடாக்கு போயிட்டு வரும்போது நான் வந்து திருப்தியாக இருக்கணும், ஒவ்வொரு நாள் நான் ஹாப்பியாக இருக்கணும். நான் வந்து வழியிலையோ வேதனையிலையோ என்னடா ட்ரிப்புக்கு வந்துட்டோம் அப்படின்னு ஒரு செகண்ட் கூட யோசிச்சிடக்கூடாது. அதுதான் லடாக் போயிட்டு வந்ததுக்கான வெற்றி. சும்மா லடாக்கு யார் நினைச்சாலும் போயிட்டு வந்துடலாங்க,
லடாக் போகிறதுக்கு பெருசாக இந்த வருஷம் இல்லை, ஒரு 1 லட்ச ரூபா கையில் இருந்து ஒரு நல்ல பைக் இருந்துச்சுன்னா ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். அது கிடையாது மேட்ரு. நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் கூட யோசிச்சிடக்கூடாது, தேவையில்லாமல் வந்துட்டோமோ, நம்மளால் முடியாதோ அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட யோசிச்சிடக்கூடாது. ஒரு 12 மணி நேரம் பைக்கில் உட்காந்து ஓட்டினாலும் நீங்கள் ரூமுக்கு வரும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதுக்கு தான் வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ், அப்படின்னா தான் உங்களோட அந்த மைண்டில் இருக்கிற வந்து ஃப்ரெஷ்னஸ் வந்து அப்படியே இருக்கும். நீங்கள் ஒரு 4 மணி நேரம் பைக் ஓட்டும் போது வெறுத்துடுறீங்க, உங்களுக்கு இடுப்பு வலிக்குது, உட்கார இடம் வலிக்குது, எரியுது, கை வலிக்குது, கால் வலிக்குது, முதுகு வலிக்குது அப்படின்னு உங்களே என்னடா நம்ம வந்தோம் அப்படின்னு யோசிச்சிடக்கூடாது. அந்த மாதிரி யோசிக்காமல் உங்களால் லடாக்கு போயிட்டு வர முடிஞ்சிச்சுன்னா இந்த உலகத்தில் நீங்கள் தான் உங்களுக்கு நீங்களே ஒரு பெஸ்ட் ரைடர் அப்படின்னு நீங்கள் யாரும் சொல்ல வேணாம், நானே பெரிய ரைடர் தான்டா அப்படின்னு நீங்கள் உங்கள் கெத்தாக உங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்கலாம். அதாங்க நான் சொல்லணும்னு வந்தேன். நான் தேவையில்லாமல் நடுவில் என்னென்னோ பேசியிருப்பேன், அதெல்லாம் விட்டுருங்க. ஓகேங்க, இந்த வீடியோ தான். லடாக் முக்கியம்தான், அதுக்காக மற்ற டூரிஸ்ட் பிளேஸை விட்டுறாதீங்க. பார்க்கறதுக்கும் பழகிறதுக்கும் அனுபவிக்கிறதுக்கும் எல்லா இடத்துலையும் எல்லாமே இருக்குது.